ஹாய் ஹலோ வெல்கம் டு யுவர் சேனல். இட்ஸ் ஓகே பேபி. இன்றைக்கி அடரா குக்கியில் நம்ம ஒரு சூப்பரான ஐட்டம் பண்ண போகிறோம். அது என்னென்னா, வாங்க குக்கிங்க்கு போகலாம். தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் சொல்கிறேன். கடலை மாவு இந்த பவுலால் 2 பவுல் எடுத்திருக்கேன். 2 பவுலுக்கு 1 பவுல் ரைஸ் ஃப்ளார் எடுத்திருக்கேன். இந்த பவுலு நல்லா பார்த்துக்கங்க. இந்த பவுலில் 2 பவுல் கடலை மாவு. இதே மாதிரி உங்கள் வீட்டில் எந்த சைஸ் அளவு இருக்கோ, ஒரு கப்பாக இருந்தால் ஒரு 2 கப்பு கடலை மாவுக்கு 1 கப் ரைஸ் ஃப்ளார். பெப்பர் வந்து தூள் பண்ணியும் போட்டுக்கலாம். வாயில் தென்படம் இந்த உரல் இதில் மாட்டிக்கோங்கிறதுக்காக நான் தூளாக போடுறேன். தூளாக யூஸ் பண்ணுறேன். ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் பெப்பரு, ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள், ஒரு 2 நான் எக்ஸ்ட்ரா வச்சுருக்கேன். ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் கீ, ஒரு 1 டேபிள் ஸ்பூன் ஆயில், 2 மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். தேவையான அளவு பெருங்காயப்பொடி, தேவையான அளவு சால்ட்டு, ஃப்ரை பண்ணுறதுக்கு ஆயில். இப்போ அந்த மாவில் ரைஸ் ஃப்ளாரை ஊற்றிக்கிறேன். மிக்ஸ் பண்ணிடுவோம். மாவு பிசைஞ்சுக்கணும். ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப ஹார்டாகவும் இருக்கக்கூடாது. நான் எப்படி மாவு பிசைஞ்சு உங்களுக்கு காமிக்கிறேன், எப்படி பதம் இருக்கணும்னு. ரைஸ் ஃப்ளார் போட்டிருக்கேன். அடுத்தது பெப்பர் போட்டிருக்கேன், மஞ்சள் பொடி போட்டிருக்கேன். இப்போ அந்த ஆயிலை மிக்ஸ் பண்ணிக்கலாம். பெருங்காயப்பொடி போடுறேன். கடலை மாவு இருக்கிறதுனால பெருங்காயப்பொடி போட்டுக்கோங்க. தேவையான அளவு சால்ட்டு. ஓகே, இப்போ நான் மாவு பிசைஞ்சோன்னு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். மாவு பிசைஞ்சிட்டேன். இப்போ பாருங்கள் எந்த பதம் இருக்குன்னு. சாஃப்டாக இருக்குது பாருங்கள். ரொம்ப கொலன்னு பிசைவேன்னா கடலை மாவு கையில் ஒட்டிக்கும். அதனால் இப்போ உரலில் நான் கொஞ்சம் எண்ணெய் அப்ளை பண்ணிக்கிறேன். மாவு போடுறேன். ரொம்ப ஃபுல்லாக போட வேணாம், இப்படி போட்டால் போதும். இதை வச்சு நான் க்ளோஸ் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த மாவு உரலில் போட்டேன் நான். இப்போ நெருக்க ஆரம்பிக்கலாம். இப்போ ஆயில் ஊற்றுறப்ப. சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு தேங்க்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் டிங்குன்னு தட்டுங்க. இப்போ நான் இந்த பேனில் ஆயில் வச்சுருக்கேன். ஆயில் மீடியமான ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஆயில் சூடாயிடுச்சு. இப்போ நான் இதை ப்ரெஸ் பண்ணுறேன். ஒரு சுத்து வேணாலும் விட்டுக்கலாம், கட் பண்ணி வேணாலும் விட்டுக்கலாம். கொஞ்சம் பிகினர்ஸ்னால் கவனமாக செய்யுங்க. ஒரு சுத்து வேணாலும் விட்டுக்கலாம், அவ்வளோதான். இதே மாதிரி எல்லாத்தையும் செஞ்சுட்டு நான் லாஸ்ட்டாக மீடியமாக வச்சுக்கோங்க ஃப்ளேமை. இப்போ திருப்பி போடுறேன். பாருங்கள், இந்த பபிள்ஸ் எல்லாம் போயிட்டாக்க வெந்துருச்சுன்னு அர்த்தம். காராசேவுக்கு பபிள்ஸ் போகணுன்னு எடுத்துடலாம். ரொம்ப முழுக விட்டாலும் தீஞ்சிரும், நல்லா இருக்காது. இதே
இதே மாதிரி ஃபுல்லாக நான் எல்லாத்தையும் வறுத்து எடுத்துகிட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். வாவ், பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குல்ல. வெரி நைஸுங்க. சூப்பருங்க. எப்படி இருக்கு பாருங்க. இப்போயே சாப்பிடணும் போல இருக்குல்ல. உடனே செய்யுங்க, உடனே சாப்பிடுங்க. வாவ், பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குல்ல. இருங்க, நான் ட்ரை பண்ணுறேன். வாவ், வாட் அ ஸ்நாக்ஸ். சூப்பர் டேஸ்ட், சூப்பர் கிறிஸ்பி. ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி ரொம்ப ஈஸி. உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிக்கும்னு நினைக்கிறேன். செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என்ன ஓகேவா? என்ன ஃப்ரெண்ட்ஸ், ரெசிபி நல்லா இருந்துச்சா? மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கானை டிங் எடுத்துட்டுங்க. அப்போ அது நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு அப்டேட் ஆகும். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். வரட்டா மக்களே. அந்த சப்ஸ்கிரைபு மறக்காமல் டக்குன்னு தட்டுங்க. பெல்லையும் டிங்குன்னு தட்டுங்க. மறக்க மாட்டீங்கல்ல? பாய்.